Depending on in a cylinder using a piston. In a way, reciprocating compressors are like a. What is air compressor? An air compressor is a mechanical device which produces the compressed air, that is, which increases the pressure of air above the atmospheric pressure as per the requirement, and stores it in a high-pressure vessel, reservoir tank. In air compressor, normal atmospheric air is sucked and compressed continuously. It can be run, or derived by an electric motor, IC engine, or steam engines etc. The high-pressure air, or compressed air has numerous applications in industry as well as in our daily life. Some of the applications are 1. Dusting, cleaning in home, shops, etc. 2. Inflation of tires. 3. Operating tools in factories. 4. Operating heavy drills, excavators, etc. 5. Boring and developing of tube wells. 6. Starting diesel engines with air starter motor. Some of the types of air compressors are reciprocating air compressors, rotary screw air compressors, scroll air compressors, centrifugal air compressors, axial air compressors. Under these main categories, the science and technology keep on improvising new and customized models as the modern world demands. Let us explore them one in detail. Air compressor என்றால் என்ன? ஏர் கம்ப்ரெசோ என்பது ஒரு இயந்திர சாதனமாகும். இது அழுத்தப்பட்ட காற்றை உற்பத்தி செய்கிறது, அதாவது, வளிமண்டல அழுத்தத்திற்கு மேல், தேவைக்கேற்ப காற்றின் அழுத்தத்தை அதிகரித்து, அதை உயர் அழுத்த பாத்திரத்தில் அதாவது, ரிசீவர் டேங்க் இல் சேமித்து வைக்கிறது. ஏர் கம்ப்ரெசர் இல் சாதாரண வளிமண்டல காற்று உறிஞ்சப்பட்டு, தொடர்ந்து சுருக்கப்படுகிறது. இது ஒரு மின்சார மோட்டார், ஐசி இயந்திரம் அல்லது நீராவி என்ஜின்கள் மூலம் இயக்கப்படலாம் அல்லது பெறப்படலாம். உயர் அழுத்த காற்று அல்லது அழுத்தப்பட்ட காற்று தொழில்துறையிலும் நமது அன்றாட வாழ்விலும் பல பயன்பாடுகளைக் கொண்டுள்ளது. சில பயன்பாடுகள். 1. வீடு, கடைகளில் தூசி, சுத்தம் செய்தல். 2. டயர்களின் காற்று நிரப்புதல். 3. தொழிற்சாலைகளில் இயங்கும் கருவிகள். 4. கனரக பயிற்சிகள், அகழ்வாராய்ச்சிகள். 5. குழாய் கிணறுகளை துளையிட்டு அபிவிருத்தி செய்தல். 6. ஏர் ஸ்டார்டர் மோட்டார் மூலம் டீசல் என்ஜின்களைத் தொடங்குதல். ஏர் கம்ப்ரெசர்ஸ் சில வகைகள். 1. ரசிப்ரகேட்டிங் ஏர் கம்ப்ரெசர்ஸ். 2. ரோட்டரி ஸ்க்ரூ ஏர் கம்ப்ரெசர்ஸ். 3. ஸ்க்ரோல் ஏர் கம்ப்ரெசர்ஸ். 4. சென்ட்ரிஃபியூகல் ஏர் கம்ப்ரெசர்ஸ். 5. ஆக்சியல் ஏர் கம்ப்ரெசர்ஸ். இந்த முக்கிய வகைகளின் கீழ் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் நவீன உலகம் கோரும் புதிய மற்றும் தனிப்பயனாக்கப்பட்ட மாதிரிகளை மேம்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அவற்றை ஒவ்வொன்றாக விரிவாக ஆராய்வோம்.